Hi friends, நம்ம வீட்ல இன்னைக்கு என்ன சமையல்? இங்க என்ன சமையல்னு பார்த்தலாங்க. இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் சிக்கன் பிரியாணி. இது வந்து பாத்தீங்கன்னா திண்டுக்கல் தலப்பாக்கட்டி ஸ்டைல்ல பண்ணிருக்கு. அவ்வளோ சூப்பரா சீரக சம்பா ரைஸ்ல பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சிக்கன் கிரேவி, இட்லி தோசை ஆப்பம் அந்த மாதிரி எல்லாத்துக்கும் இது யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ரெசிபி நான் போட்டிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தயிர் பச்சடி. நம்ம சமைச்சிட்டு நம்ம சாப்பிட்லன்னா எப்படி டேஸ்ட் பார்த்து சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. அவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் அந்த ரெசிபி போட்டிருக்கேன், கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வெளியில் போய் சாப்பிட மாட்டீங்க. அதாவது ஹோட்டல் பிரியாணி உங்களுக்கு பிடிக்காது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நாளைக்கு லஞ்சில் பார்க்கலாம். பாய்.